அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை தனம். டுடே ஒரு கஸ்டமர் ஒரு சர்வீஸ் கொண்டு வந்திருந்தாங்க ஒரு மொபைலை. மோட்டோ நியூ மாடலில் ஆண்ட்ராய்டு மாடல் இது. இதில் என்ன ப்ராப்ளம் கேட்டால் சைடில் ஸ்க்ரீன் வந்து ரிலீஸ் ஆகிருந்துச்சு. எப்படி ரிலீஸ் ஆகிருக்குன்னு பார்க்கும்போது மொபைல் வந்து லைட்டாக பெண்டு. அந்த பெண்ட் ஆனதுனால சைடில் வந்து ஸ்க்ரீன் வெளில அவுட் ஆகிருச்சு. அதை சரி பண்ணுறதுக்காண்டி கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு மொபைலை பிரித்து ரெடி பண்ணுறதா இருந்தது அப்படின்னா சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சடனாக ரெடி பண்ணி கொடுக்குறதுக்குலாம் வேலையே கிடையாது. இந்த மொபைலை ஒரு நியூ ஸ்க்ரீன் மாற்றும் போது எவ்வளோ வேலை பார்க்கணுமோ அவ்வளோ வேலை பார்த்தாகணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு சும்மா ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க பேஸ்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா திரும்பவும் அந்த மொபைலில் வேறு கம்ப்ளைண்ட் வரதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். இப்போ இந்த மொபைல் நம்ம ரெடி பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டிஸ்பிளே ரிலீஸ் பண்ணி டிஸ்பிளே சுற்றி இருக்க பழைய பேஸ்டிங்கை வந்து கண்டிப்பான முறையில் ரிலீஸ் பண்ணியே ஆகணும். அப்படி ரிலீஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆகும் அப்படின்றதுக்காண்டியே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா தற்காலிக ரெடிமேட் பண்ணி கொடுப்பாங்க. இதில் இருக்க இவ்வளோ டஸ்ட்டையும் நம்ம ரிலீஸ் பண்ணினா மட்டும்தான் புதுசாக பேஸ்டிங் அதில் ஏற்ற முடியும். இதை ரிலீஸ் பண்ணாமல் அது மேலே பேஸ்டிங் பண்ணோன்னா கண்டிப்பான முறையில் ஸ்க்ரீன் தனியாக வந்துடும். இதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் வரைக்கும் ஓடிடும். ஏன்னா அவ்வளோ மண் இருக்குது உள்ளே. அவ்வளோ மண்ணையும் நம்ம ரிலீஸ் பண்ணிவிட்டு பேஸ்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பவும் மண்ணோ தண்ணியோ உள்ளே போகாத அளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணணும். இப்படி இப்போ கஸ்டமர் பண்ணுற மைனஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கையோடு வேணும், வெளிலலாம் போனால் உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க, நீங்கள் என்ன எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்கிறீங்க, இவ்வளோ காசு வேறு சொல்கிறீங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சீக்கிரம் கையில் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மொபைல் சீக்கிரம் திரும்பவும் ஃபால்ட் ஆகும்னு அர்த்தம். ஒரு மொபைலை ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கல அப்படின்னாலோ இல்லை அவங்க டைம் போதும் அப்படின்னு சொன்னாங்கனாலோ உங்களுக்கு அவசர வேலையை தான் அவங்க செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒரு மொபைலை பிரித்து மாட்டுறதுன்றது ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஈக்குவல் தான். பிரித்து க்ளீன் பண்ணி ஒரிஜினாலிட்டியாக திருப்பி கொண்டு வந்து கொடுக்கல அப்படின்னா திரும்பவும் கம்ப்ளைண்ட் வரும். பார்க்குற வேலைக்கு தான் அமௌண்ட்டு. நீங்கள் கம்மியான அமௌண்ட்டில் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற வேலையை பார்த்து கையில் கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன ஃபால்ட்டெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க. சும்மா பேருக்கு 2 பேஸ்டிங்கை பண்ணிவிட்டு அப்படியே ரப்பர் பேண்டை போட்டு கையில் கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி வேணும்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் செலவும் பண்ணி ஆகணும், கொஞ்சம் டைமிங் கொடுத்தாகணும். டைம் கொடுக்க முடியாததுனால அவ்வளோ காசுலாம் செலவு பண்ண முடியாதுன்னா சும்மா 2 பக்கம் பேஸ்ட்டை வச்சு ஒட்டி கையில் கொடுத்துட்டு போயிட்டு வாங்கன்றுவாங்க. 2 நாள் கழிச்சோ இல்லை 5 நாள் கழிச்சோ டிஸ்பிளே பிடிங்கிருச்சு அப்படின்னா டிஸ்பிளேக்குரிய அமௌண்ட்டு கிட்டத்தட்ட ஹெவியான அமௌண்ட்டை நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாடலுக்குன்னு இல்லை, எல்லா மாடலுக்குமே இதே தான். ஒரு பொருளை பிரித்து மாட்டுறதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு யோசிச்சிங்க அப்படின்னா அந்த மொபைலை நீங்கள் மொத்தமாக இழக்கிற மாதிரி ஆகி போயிடும். அப்புறம் புது மொபைல் எடுக்கணும்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் கிடக்கணும்.